ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கிரேசி பைரட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கன் ஷூட்டிங் ரேஞ்சு தான் வந்திருக்கோம். இது பெங்களூரில் வந்து நாகர்பாவி செகண்ட் ஸ்டேஜில் இருக்குது. இந்த அகாடமி பேர் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் ரைஃபிள் ஷூட்டிங் ஆரோன். இதுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ, கூப்பிடுறானே தனியா கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ. இந்த அகாடமியில் வந்து உங்களுக்கு வந்து 3 விதமான ஆஃபர் தராங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து உங்களுக்கு பேசிக்ஸ் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ரெண்டாவது உங்களுக்கு இயர்லி மெம்பர்ஷிப் தராங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபன் ஷூட்டுக்கான கெஸ்ட் அப்பியரன்ஸும் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து 200 ருபீஸ் பே பண்ணி பர் பர்சனுக்கு நீங்கள் ஃபன் ஷூட் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். 20 கன் ஷூட் தராங்க. நீங்கள் அது வந்து ஜாலியாக ஃபன்னாக வந்து விளையாண்டு போகலாம். உள்ளே போய் தெருக்கி விடுவோம் நம்ம. வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக். நல்லா இருக்குல்ல? அவங்க பார்க்குறாங்க பேர். இங்கேருந்து எனக்கு கண்ணே தெரில, எப்படி அடிப்பேன். வா வா அதில் பிளாக்ல அடிச்சிட்டடா. இந்த ஓட்டையா இருக்குது, ஸ்மார்ட்டாக இருக்கிறதா இருக்குது. அடிங்க. அடிச்சிட்டியா? அதில் வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ப்பா. செகண்ட் அடிச்சிருக்க மாலை ஒயிட்டில். ஒயிட்டு அடிங்க. வச்சிருக்கா என்ன பிளாக்கா? பொய் சொல்லாத நீ. ஆமாடா, யாரு நாங்க பாரு எவ்வளோ பக்கா. ஐயா, அதுக்கு எத்தனை குண்டு வேஸ்ட் ஆச்சு? எத்தனை குண்டு வேஸ்ட் ஆச்சுன்னு சொல்லு பாப்போம். இப்போ கொண்டு வா. பாரு, சுட்டுது கீழே சுட்டுருக்க பத்தியா? எவ்வளோ டேலண்ட் பாத்தியா? பில்டப் பண்றணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலக நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது 4 பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. உட்காருதான். இந்த எத்தனை பேர் கேமரா டேலண்ட்லாம் ஏய் அடிச்சுது 10 குண்டு இதுக்குள்ளே தாண்டி இருக்கு பாரு ஒன்றே ஒன்று அதே. இப்போ நீ பார்க்க தானே போகிற, நீ என்ன என்ன வீடியோவே எடுக்காத. ஏய் சுட்டியா ஏய் வந்துருச்சு சுட்டுருக்கடி. நல்ல வேலை ஃபர்ஸ்ட் அட்டம்ல. ஆமாம் ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே சுட்டுருக்க பார்த்தியா. நானா பரவாயில்ல 4-5 அட்டம்க்கு அப்புறம் தான் தெரியுதா. அழுத்து முடியுமா? ஃபுல்லாக தர ஃபுல்லாக இது பண்ணு. எடு வந்து அது மேலே வை. உள்ளதால் டைட்டா ஒரே அடியா ஆயிடுச்சு. அவ்வளோதான் லாக் ஆயிடுச்சு. கீழே ஆன் பண்ணிட்டு தள்ளு. சேம் அதேமாரி. அப்போ 10 சுட்டுருவ. வரும்போது பேடு கிழிஞ்சி தான் வரப்போகுது போக்கு. இல்லையே அப்படி இப்படி சிங்கப்பெண்ணு. இல்லை கம்பியில் அடிச்சிட்டேன். மேலே கம்பியில் அடிச்சிது. சவுண்டு தான் கேட்டுச்சுல்ல. லோட் பண்ணியிருக்கேன். மேடம் அப்படியே மிஷின் வந்து எடுக்கிறாங்க. 1 மாற்றின பிறகு இன்னொன்று அப்படியே எடுப்பாங்க. அதான் நான் சொன்னேன். லாக் பண்ணியிருக்கா. சுற்றுயா எதுக்குமா நடுநெத்துக்கு? சிங்கப்பெண்ணு ஏய் சுட்ட. வா வா வா. நடுவில் நான் சுட்டுருக்கேன்டா. நான் அப்பயே சொன்னேன்ல. இங்கே பார்த்தியா மொத்தம் எத்தனை? 5 4 மீதி 2 வெளியே அடிச்ச பார்த்தா தெரியல. நான் சிங்கப்பெண்ணாண்டா. இது எல்லாம் ஸ்டெடியாக தான்ப்பா சுடலாம். ஈஸியாக தான் இருக்குது. அடிச்சியாண்ணா? இங்கே அடிச்சிருக்கேன் பார்த்தியா. இன்னும் இருக்கணும். ஆமாம் இந்த மார்க்கெலாம் இல்லவே இல்லை உன்னோட. இல்லை ஆமாம் ஒத்துக்கிறேன். பார்த்துக்கலாம். டாப் ஸ்லோ
பக்கம் மட்டும் பாருங்க, சென்டர் பேர்த்து எடுத்துட்டான்ல. வந்துட்டு என்ன சுட்டு இருந்தானோ ஆல்ரெடி சென்டர் தான் இருந்தது. இதுதான் அடிச்சிருக்கேன். வீடியோவில் காட்டிக்கிறேன். சாட்சி இப்படி தான் இருக்கும். இதான் என்னோடது, இது ஒன்னோடது. அப்போ பரவாயில்லப்பா, நான் ஒன்று தான் வெளியே சுட்டுருக்கேன், மிஸ் இதெல்லாம் உள்ளதாக சுட்டுருக்கேன். இதில் எத்தனை வாட்டி 5 மிஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரில, அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சதுக்கப்புறம் சுட்டதில் மிஸ் இதெல்லாம் உள்ளதான். இதுக்கப்புறம் இது இல்லையா ஒன்னோடது. ஃபஸ்ட் எடுத்தோன்னு இங்கே, அதுக்கப்புறம் இங்கே பிளாக்ல அடிச்சிட்டியா, அதுக்கப்புறம் போக இங்கே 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 ஆயிடுச்சு. இதுலேயும் அவ்வளோதான். இதில் 2 ஷாட் பார்த்தியா, இதெல்லாம் 8 பாயிண்ட்ஸு 9 பாயிண்ட்ஸு பார்த்துக்கோ. இது 8, இது 9, இது 10. நம்பர் போட்ட கன்ஃபியூஸ் ஆகிடுமே நினச்சிட்டாங்க போது. மொத்தத்தில் யார் வின்னர்னா நான் தான் வின்னர்.